ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशसारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. हरे कृष्णा डिवोटीஸ். हरे कृष्णा जयंती माता जी எல்லாருக்கும் हरे कृष्णा. பாலாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா ஜி. பிரபு நீங்க எல்லாத்தையும் மியூட் பண்ணிடுறீங்களா இல்ல எப்படி? அவங்களாவே மியூட்ல இருக்கட்டுமா? மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. நீங்க 2:30க்கு அட்டெண்டன்ஸ் போடுங்க பிரபு. நீங்க அவங்க போடுறீங்களா நீங்க தான் பிரபு செக் பண்ணிக்கணும். ஓகே ஓகே, நோ இஷ்யூஸ் மாதாஜி. थैंक यू. हरे कृष्ण. ஓகே, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 कृष्णा डिवोटीஸ். இன்னைக்கு பக்தி யோகத்துல நம்ம எத்தனாவது சாப்டர்ல இருக்கிறோம்? 12வது சாப்டர்ல இருக்கிறோம். சோ இந்த சாப்டரோட பக்தி யோகம் முடிவடைகிறது. நாளைக்கு ஞான யோகம் ஆரம்பிக்க போகிறது. இந்த பக்தி யோகம் கடைசி சாப்டர்ல பக்தி சேவையை பற்றி கடவுள் நம்மளுக்கு சொல்ல போகிறார். என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். சக்சஸ்ஃபுல்லா 2 மாடியூல் முடிச்சிருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேத்து நம்ம பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை பத்தி பார்த்தோம். அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி பார்த்ததுல அர்ஜுனர் என்ன ஆனார், அவருக்கு என்னென்ன டவுட்ஸ் எல்லாம் வந்துச்சு, அத பகவான் எப்படி எல்லாம் கிளியர் பண்ணினார், அவருடைய ஜபங்கள் எல்லாம் என்னவாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கோருகிறார். சோ அது எப்படி கேட்கிறார்? நான் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எனக்கு உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க அப்படின்னு யாருக்காக கேட்டார்? நம்முடைய எதிர்காலத்துல வர்ற மக்களுக்காக கேட்டார். ஏன்னா எதிர்காலத்திலே போலியான துறவிகள் நிறைய பேர் வருவாங்க. நான் தான் கிருஷ்ணர், நான் தான் அவருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்கள நம்பி மக்கள் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னு அர்ஜுனருக்கு ஆவல் கிடையாது. அவருடைய சுயம் ரூபத்திலேயே பகவானை பார்த்து அர்ஜுனர் திருப்தி பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு அதுல முழு திருப்தி. ஆனாலும் மக்களுக்காக அவர் இதை பத்தி கேட்டார். ஏன்னா மக்கள் பின்னாடி ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சோ அந்த
ரூபம் எப்படி இருந்தது அப்படிங்கறத பகவான் விவரிக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கிறார். அப்படி காண்பிக்கிறதுனால அர்ஜுனர் வந்து என்ன ஆனார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ ரொம்ப வியப்பின் உச்சிக்கே போயிட்டார். அவர் வந்து பயந்தும் போயிட்டார், குழப்பம் அடைந்தார். நேத்து வரைக்கும் தோள் மேல கை போட்டு ஒன்னா சுத்தினோமே, ஏ மாதவா, ஏ கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டுட்டு திரிஞ்சிட்டு இருந்தோமே, கால் மேல கால் போட்டு தூங்கினோமே, ஒரே தட்டுல சாப்பிட்டோமே, அவரா இவர் அப்படின்னு ரொம்ப வியந்து போனார். சோ அவருடைய இப்போ பகவானை பற்றிய ஒரு பார்வை வந்து ரொம்ப மாறிடுச்சு. ஒரு நண்பனாக நினைச்சார், குருவாக நினைச்சார். இப்போ வந்து அந்த மாதிரி நினைக்க முடியல. அவருடைய அந்த ரிலேஷன்ஷிப் மாறிடுச்சு. அப்போ அந்த விஸ்வரூபத்தை பார்த்து நிறைய கொஸ்டின்ஸ் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டது. அப்புறம் கடைசியில அதையெல்லாம் பார்த்து குழம்பி போய் மனசுல வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம, போதும் எனக்கு இந்த விஸ்வரூப தரிசனம், நீங்க மறுபடியும் அந்த தெய்வீக ரூபத்தையே காண்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா பகவான் வந்து அந்த 4 கை ரூபம், நாராயண ரூபம், சதுர்புஜங்களோட சங்கு சக்கர கதாஹஸ்தத்தோட இருக்கிற அந்த ரூபத்தை காண்பிக்கிறார். அதுக்கப்புறமா அவருடைய 2 கை ரூபத்தையும் அவர் வந்து காண்பிக்கிறார். பகவானுக்கு அவர் பிரார்த்தனைகள் செய்கிறார் அர்ஜுனர். அப்போ கிருஷ்ணரை பார்க்க என்ன தேவை அப்படின்னா, யாராலுமே பார்க்க முடியாத இந்த ரூபம் அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்லி இருக்கிறார் பகவான். அப்போ பகவானை பார்க்கணும் அப்படின்னா தியானங்கள் செய்தோ, தவங்கள் செய்தோ, புண்ணியங்கள் பல செய்தோ, வேதங்கள் கற்றாலோ எதனாலும் பார்க்க முடியாது. பகவான் மேல உண்மையான அன்பு, பக்தி அது மனசுல நிறைஞ்சு இருந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சா மட்டும்தான் பகவானை நம்மால் பார்க்க முடியும். அதுவும் பகவானுடைய கருணை இருந்தாலே, நம்முடைய சுய முயற்சியினாலே நம்ம வந்து பகவானை பார்ப்பது அப்படிங்கிறது முடியவே முடியாது. ஏன்னா நம்முடைய புலன்கள் எல்லாம் குறைபாடு உடைய புலன்கள். சோ பகவான் நம்ம மேல விசேஷ கருணை காண்பிச்சாலொழிய நம்ம பகவானை பார்க்க முடியாது. பக்தி தொண்டு ஒன்றுதான் அவரை அடைவதற்கான வழி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 12வது சாப்டர்ல பக்தி வர்சஸ் உருவமற்ற நிலை. அதாவது பக்தி பண்றவங்க எல்லாம் பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அப்போ உருவவாதிகள், உருவமற்ற நிலை, உருவமே இல்ல பகவானுக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க. பகவான் அவருடைய தேஜஸ்ல இருந்து வெளிவருகின்ற அந்த பிரம்ம ஜோதியை மட்டுமே வணங்குறவங்க அவங்க. அவங்களுக்கு பேரு அருவவாதிகள். சோ இம்பர்சனலிசம், பர்சனலிசம் வர்சஸ் இம்பர்சனலிசம், உருவவாதிகள் வர்சஸ் அருவவாதிகள். சோ இத வந்து 1லிருந்து 7 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள்ல இத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல முக்கியமான சொல் என்ன அப்படின்னா, மையா வேஷ மனோயேமா அப்படிங்கிறது. அடுத்தது பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். பக்தியில நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்னா நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பகவான் வந்து சொல்ல போறார். 8லிருந்து 12 வரைக்கும். மையேவ மன அதஸ்வ மயி அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணருக்கு அன்பானவராக நம்ம மாறணும் அப்படின்னா நம்ம என்னென்ன தகுதிகளை எல்லாம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது 13லிருந்து 20 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள்ல பகவான் நமக்கு சொல்ல போறார். சமசத்ரௌஷ மித்ரேஷ கதா, மித்ரேன்னா நண்பர், பகவானுக்கு நண்பனாக மாறணும் அப்படின்னு நம்ம நினைச்சா நம்ம என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் வளர்த்துக்கணும் அப்படின்னு பகவான் நம்மளுக்கு சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. யாராவது வந்திருக்கீங்களா மாதாஜி? விஜயகுமாரி மாதாஜி, ரேவதி மாதாஜி? யாரும் இல்ல மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம், நானே படிக்கிறேன். 12.1 அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தா ஏ பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏஷாப்யக்ஷரமவ்யக்தம் தேசாம் கே யோகவித்தமா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்னு கேட்கிறார். இன்னும் பகவான் அர்ஜுனருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு பகவான் கிட்ட கேட்கறதுக்கு. அதுதான் இப்ப வந்து கேட்கிறார். சோ போன சாப்டர்ல பக்தி தான் உயர்ந்தது, பக்தி செய்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ என்ன கேட்கிறார் அப்படின்னா, பக்குவமானவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறார். 2 பேர், பர்சனலிசம், இம்பர்சனலிசம், உருவவாதிகள், அருவவாதிகள். உங்களுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களா இல்லைனா உங்களுடைய அருவ பிரம்மன்னா பிரம்ம ஜோதி, அவருடைய தேஜஸ்ல இருந்து வெளிவருகின்ற எஃபல்ஜென்ஸ் அதுவான்னு கேட்கிறாரு.
அந்த அருவஜோதியை வழிபடுபவர்களா, யார் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து கொஸ்டின் வச்சிருக்கிறார். சோ இதுக்கு பகவான் வந்து என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தாய பரயோ வேதாஸ் தேமே யுக்த தமாமதக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகிறார்கள். சோ அர்ஜுனர் கேட்ட கொஸ்டினுக்கு இப்ப பதில் சொல்லிட்டார். யார் பக்குவமானவர்கள், உருவவாதிகளா அருவவாதிகளா அப்படின்னு கேட்டதுக்கு உருவவாதிகள் தான் அப்படிங்கறதா இங்க அவர் சொல்ற பதில். ஏன்னா அவருடைய உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி, நம்ம எவ்வளவு நேரம் ஒரு ஜோதியே பார்த்துட்டு இருக்க முடியும்? அத மனசுல நினைச்சுட்டு நம்ம தியானம் பண்ண முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா அது ரொம்ப கடினம். ஆனா பகவானுடைய உருவத்தை மனசுல நினைச்சிட்டு, ஏன்னா நம்ம மனசுல பரமாத்மாவாக 4 கை சொரூபத்துல நாராயணராக பகவான் இருக்கிறார். அந்த உருவத்துல வந்து மனச நிலைநிறுத்தணும். நம்பிக்கையோட, திவ்யமான நம்பிக்கையோட, தெய்வீகமான நம்பிக்கையோட. சோ யார் வந்து அந்த மாதிரி வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மிகவும் மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். சோ அவர் வந்து அருவவாதிகளை வந்து சப்போர்ட் பண்ணல, உருவவாதிகள் தான் இங்க வந்து எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த பதில் சொல்றார். சோ கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு ஒருவன் எப்படி வந்து நம்ம ஜட செயல்கள் அப்படிங்கிறதே கிடையாது. கிருஷ்ண உணர்வுல, கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களுக்கு அவங்க செய்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்யக்கூடிய செயல்கள். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சதா சர்வ காலமும் அவருடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறார். எப்படி கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க சதா சர்வ காலமும் பக்தியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கூட, ஒரு நொடி கூட அவங்க வந்து கிருஷ்ணரை பற்றி நினைக்காமல் இருப்பது கிடையாது. அப்படி நம்மளும் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஏன்னா அவங்கதான் எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க சதா சர்வ காலமும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து சில சமயங்கள்ல வந்து ஜபிக்கிறார்கள். சில சமயங்கள்ல பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை படிக்கவோ கேட்கவோ செய்கின்றார்கள். சில சமயம் பகவானுக்காக நெய்வேத்தியம் செய்கின்றார்கள், சமைக்கிறார்கள். அவர்கள் கடைக்கு போறாங்க, சமைப்பதற்கு பொருள் வாங்க போகிறாங்க. அவங்க மார்க்கெட்டுக்கு போகும்போது நான் பகவானுக்காக இன்னைக்கு இந்த டிஷ் பண்ண போறேன், அங்க போயிட்டு மார்க்கெட்ல போயிட்டு சிறந்த பழங்கள், சிறந்த காய்கறிகளை நான் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வருவேன், இந்த பெஸ்ட் தான் வாங்கிட்டு வந்து பகவானுக்கு நான் சமைக்க போறேன் அப்படிங்கிற அந்த பாவத்தோட போறாங்க. அவருக்கு சில சமயம் அந்த ஆலயத்தை, நம்ம வீட்லயே இருந்தோம்னா நம்மளுடைய அந்த ஆல்டர், அந்த பூஜை ரூம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை சுத்தம் பண்றது, அந்த மாதிரி செய்கிறார்கள். அப்புறம் மாலைகள் தொடுக்கிறார்கள், சமையலுக்கு உபயோகப்படுத்திய பாத்திரங்களை கழுவுகிறார்கள். இப்படி எதை செய்தாலுமே கிருஷ்ணருடைய நினைவின்றி அவர்கள் எதிலுமே ஈடுபடுவது இல்லை. எல்லாமே கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட செயல்களாகத்தான் அவங்க நினைக்கிறாங்க. அவர்களுடைய ஒரு நொடி கூட கிருஷ்ண நினைவு இன்றி கடந்து போக அவர்கள் அனுமதி அளிப்பது கிடையாது. அவங்க ஒரு செகண்டையும் கிருஷ்ண உணர்விலேயே கழிக்கிறார்கள். சோ இந்த மாதிரி இருக்கிற நிலைக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டா சமாதி அப்படின்னு பேரு. சோ இது ரொம்ப எளிதானது இல்லைங்களா? சோ எல்லாருமே நம்ம கிரகஸ்தர்களாக இருந்தாலும் கூட நம்மளும் இந்த மாதிரி செய்யலாம். யோகிகள் தான் இப்படி செய்யணும், பக்குவமானவர்கள் தான் இப்படி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பக்தியில எடுத்து வச்சிருந்தா கூட, சாதனா பக்தி பண்ணிட்டு இருந்தா கூட நம்மளும் கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப எளிமையானது அப்படிங்கறத இங்க வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். 3-4 ஸ்லோகங்கள். ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கம் அசிந்த்யம் ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சந்நியம் கேந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயக தே பிராணு மந்தி மாம் கேவ சர்வபூதகிதேரதா. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி
அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். சோ உருவ வழிபாடுதான் பெஸ்ட். அது எப்படி செய்யணும் அப்படிங்கறத சொல்லிட்டார். இப்போ அருவவாதிகள் எப்படி வழிபடுகிறார்கள் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்றார். அப்போ அந்த தேஜஸ், அவருடைய அந்த பிரகாசம், அவருடைய உருவத்திலே இருந்து வெளிவருகின்ற அந்த ஜோதி, பிரம்ம ஜோதி, அது தோற்றமளிக்காதது. சோ புலனுணர்விற்கு அப்பாற்பட்டது. ஏதாவது புலன்கள்னால அதை வந்து உணர முடியுமா அப்படின்னா இல்ல. சோ எங்கும் நிறைந்திருக்கு. ஆமா, அந்த வெளிச்சம், அந்த தேஜஸ், அந்த பிரகாசம் எங்கும் நிறைந்தது. சிந்தனைக்கு எட்டாதது. அதை வந்து நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியல. மாற்றம் இல்லாது. எவ்வளவு நேரம் அதையே நினைச்சிட்டு இருக்க முடியும்? முடியாது. ஆனா பகவானுடைய ரூபத்தை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க முடியும். அவருடைய அங்கங்களை, அழகான அவருடைய முகத்தை, அவருடைய தாமரை பாதங்களை, வளைந்த இடுப்பை, அவருடைய அந்த நாசியை, சுருண்ட கேசத்தை, அவருடைய அழகழகான ஆபரணங்களை நான் எவ்வளவு நேரம் வேணா கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஆனா இந்த பிரம்ம ஜோதியை நான் எப்படி எவ்வளவு நேரம் கற்பனை பண்ணி பார்க்கிறது? மனசுக்குள்ள எவ்வளவு நேரம் நினைச்சிருக்கிறது? முடியல. சோ இது வந்து நிலையானது, அசைவற்றதுமான பூரண உண்மையினை, அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள். இதெல்லாமே அந்த பிரம்ம ஜோதியினுடைய குவாலிட்டிஸ். தோற்றமளிக்காதது, புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பது, எங்கும் நிறைந்தது, சிந்தனைக்கு எட்டாதது, மாற்றம் இல்லாதது, நிலையானது, அசைவற்றது. சோ இது எல்லாமே அந்த பிரம்ம ஜோதியோட கேரக்டர்ஸ் ஆஃப் குவாலிட்டிஸ் சொல்லலாம். சோ இந்த அருவத்தன்மையை யார் வழிபடுகிறார்களோ அவங்க வந்து எப்படியெல்லாம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதுல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எது அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய புலன்களை கட்டுப்படுத்தணும். சரி, அந்த பிரம்ம ஜோதியை நினைச்சு இங்க ஒரு பாருங்க, இந்த பிரம்ம ஜோதியை நினைச்சு இவர் வந்து தியானம் பண்றார். அப்போ நம்ம உருவவாதிகள் பகவானுடைய ரூபத்தை நினைச்சு தியானம் பண்றாங்க. சோ நம்மளுக்கு ஈஸியா சொல்லிடலாம், இந்த பகவானுடைய ரூபத்தை நினைச்சு தியானம் பண்றதுதான் ஈஸி. ஆனா தியானம் பண்றது கிடையாது. அருவவாதிகள் தான் தியானம் பண்ணுவாங்க. நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டுதான் செய்வோம். சோ இந்த அருவவாதிகள் இந்த ஜோதியை நினைச்சு அவங்க வந்து தியானம் பண்ணும்போது நிறைய புலன்களை கட்டுப்படுத்தணும். சோ புலன்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப ஈஸியா ஒரு லைன்ல சொன்னா கூட அது ரொம்ப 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 கஷ்டமானது. ஆனானப்பட்ட விஸ்வாமித்திரரே கூட மேனகையினுடைய அந்த கொலுசு சத்தத்துக்கே வந்து அவருடைய புலன் இழுத்துக்கொண்டு எங்கேயோ போயிருச்சு இல்லைங்களா? அவருடைய தவ வலிமை அனைத்தையும் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல இல்லைங்களா? அவர் வந்து 2 முறை அவருடைய தவ வலிமை இழந்தார். புலன்கள்னாலதான். புலன்களை கட்டுப்படுத்த முடியாததுனாலதான். சோ அப்படிப்பட்ட அவங்களுக்கே வந்து அவங்கெல்லாம் நீண்ட ஆயுள் உடையவர்கள், நிறைய அவங்க நம்மளை விட சக்தி படைத்தவர்கள் இல்லைங்களா? சத்திய யுகத்துல, திரேதா யுகத்துல, துவாபர யுகத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாம். சோ நம்மளுக்கு வந்து எல்லாமே கம்மி, ஆயுள் கம்மி, மந்த புத்தி, மறதி ஜாஸ்தி, இந்த மாதிரி நிறைய குறைபாடோட தான் நம்ம பிறந்திருக்கோம். சோ நமக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். புலன்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சில பிரபுபாதர் சொல்வார், ஒரே ஒரு குலாப் ஜாமுன் போதும் நம்மளுடைய அந்த புலனடக்கத்தை நம்ம விட்டுடுறதுக்கு அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மாதிரி நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சோ இந்த அருவவாதிகள் தங்களுடைய புலன்களை செயற்கையாக கட்டுப்படுத்துகிறார்கள். சோ செயற்கையா கட்டுப்படுத்தினா அது நம்மளால நம்மளுக்கு அடங்காம தான் போயிடும் இல்லைங்களா? அதனால இவங்க வந்து புலன்களை கட்டுப்படுத்தணும். அது ரொம்ப கஷ்டம். அப்புறம் எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அப்படிங்கிறாங்க. எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு டிஸ்கிரிமினேஷனே இருக்கக்கூடாது. இவன் நண்பன், இவன் பகைவன், இவன் மனிதன், இவன் மிருகம் அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷன் கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து அவர்கள் ஆத்மாவாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அதுவும் இல்லறவாசிகளுக்கு நினைச்சு பாருங்களேன். யாராவது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, பிடிச்சவங்க வந்தா நம்மளுடைய வரவேற்பு வேற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு சங்கடம் தந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களை வரவேற்கும் விதம் வேறமாக இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் இங்க அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் சமநோக்குடன் பழகுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, சோ அவன் பகைவனாகவே இருந்தாலும் கூட அவனுக்கு நம்ம நன்மைதான் செய்யணும், நன்மைதான் மனசாலையும் நிலைக்கணும் அப்படிங்கிறார். சோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அருவவாதிகள் ஃபாலோ பண்ணணும். அப்படி அருவவாதிகள் ஃபாலோ பண்ணினால்தான் என்னை வந்து அடைய முடியும். அதாவது அந்த பிரம்ம ஜோதியை தான் அடைய முடியும். பிரம்ம ஜோதிக்கு அப்புறமும் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, பகவான் அப்படிங்கிற ஸ்டேஜ்.
இந்த அருவவாதிகள் அந்த பிரம்மஜோதிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் தான் பகவானை சென்று அடைய முடியும். சோ இது ரொம்ப ரொம்ப கடினமானது. அருவவாதிகள் வழிபடுகின்ற இந்த பிரம்ம ஜோதிய அருவத்தை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது அப்படின்னு பகவானே வந்து சொல்லிட்டார். பொறாமை இருக்கக்கூடாது. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கார். அப்போ உருவவாதிகளா அருவவாதிகளா யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு அர்ஜுனர் கேட்ட கேள்விக்கு இப்போ உருவவாதிகள் தான் பக்குவமானவர்கள், அவர்களுடைய வழிபாடுதான் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டார் 4 ஸ்லோகங்கள்ல. இப்ப என்ன சொல்ல போறார் 5வது ஸ்லோகத்துல? क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदसाम् अव्यक्ता हि कदित् दुःखम् தேகவத்பித் அவாப்யதே. எவரது மனம் பிரம்மனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். சோ இங்க பகவான் தீர்ப்பு சொல்லிட்டார். அருவவாதிகளுடைய அந்த அருவ பிரம்மத்தை வழிபடுதல், அந்த அருவ பிரம்மத்தின் மீது பற்று கொண்டு யாரெல்லாம் வந்து அந்த அருவத்தன்மையிடம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களோ, தியானம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த வழி ரொம்ப கஷ்டமானது. அந்த வழியில் முன்னேற்றமும் அவ்வளவு இருக்காது. ஏன்னா உடலை உடையவர்களுக்கு அந்த மாதிரி தியானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து தெளிவாவே நம்மளுக்கு சொல்லிட்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ ஆலயத்துக்கு போறோம். ஆலயத்துல வந்து நம்மளுக்கு அர்ச்சாமூர்த்தி விக்கிரகங்கள் இருக்கு. அந்த விக்கிரகங்கள் அப்படிங்கிறவ நம்ம வந்து விக்கிரகத்தை தான் வழிபடுறோம். அந்த வழிபாட்டுக்கு என்ன பேர் அப்படின்னா சகுன வழிபாடு அப்படின்னு பேரு. ஏன்னா அவருடைய இந்த விக்கிரகங்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரமபுருஷருடைய அதிகாரப்படுத்தப்பட்ட பிரதிநிதிகள். சோ பகவானுக்கு என்னென்ன சக்திகள் இருக்கோ எல்லா சக்திகளும் அந்த அதிகாரப்படுத்தப்பட்ட பிரதிநிதிக்கும் உண்டு. அதனால நம்ம இந்த கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிற நமக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு வசதியாக இருக்கட்டும் அப்படின்னு பகவான் செய்த ஏற்பாடுதான் இந்த விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது, அர்ச்சா விக்கிரக வழிபாடு. சோ பகவான் இந்த மாதிரி அர்ச்சா விக்கிரக வழிபாட்டை தான் வந்து சிபாரிசு செய்கிறாரே ஒழிய இந்த மாதிரி பிரம்மத்தை வழிபடுங்கள், என்னுடைய ஜோதியை வழிபடுங்கள், பிரம்ம ஜோதியை வழிபடுங்கள் அப்படின்னு அவர் சிபாரிசு செய்யல. சோ நம்ம ஒரு தபால் பெட்டி இருக்கு. முதல்ல எல்லாம் தபால் பெட்டி இருந்துச்சு. இப்ப இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்பதான் நம்ம எல்லாமே வந்து போன்லயே மெசேஜ் பண்ணிக்கிறோம், இமெயில் அனுப்புறோம். அப்புறம் எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு. அதனால உடனே அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியா இருக்கு. முதல்ல எல்லாம் வந்து லெட்டர் எழுதுவோம். அப்ப அந்த பாத்தீங்கன்னா ரெட் கலர் பாக்ஸ் போஸ்ட் ஆபீஸ் அந்த அவங்க வந்து வச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு தகவல் தெரிவிக்க வைக்கணும், ஒரு கம்யூனிகேட் பண்ணணும் யார்கிட்டயானும் அப்படின்னா நம்ம வந்து லெட்டர் எழுதி அந்த பாக்ஸ்ல கொண்டு போய் போடுவோம். சோ அது யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு நம்ம அட்ரஸ் எழுதிருக்கோமோ அங்க வந்து போய் சேர்ந்துரும். அதே மாதிரிதான் இங்க அர்ச்சா விக்கிரகங்கள் கிட்ட நாம் செலுத்துகின்ற பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது நேர பகவானுக்கு போயிடும். ஏன்னா இந்த அர்ச்சா விக்கிரகங்கள் பகவானுடைய பிரதிநிதிகள் அப்படிங்கிறதுனால அப்படின்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ அருவ பிரம்மத்தை வழிபடுவது கடினமானது, உருவ வழிபாடுதான் சிறந்தது அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். சோ இப்ப 6, 7 ஏது சர்வாணி கர்மாணி மகி சந்நியஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேசாம் அகம் சமுத்தத்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறளாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு
எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, பிதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ இவ இது வந்து யாருக்கு சொல்றார் அப்படின்னா, யாரெல்லாம் அந்த மகாத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள், தூய பக்தர்கள், ஆச்சாரியர்கள் எப்படியெல்லாம் வழிபட்டாங்கன்னு நம்ம வந்து பாக்குறோம். எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, சோ அவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையே வந்து இல்லறத்துக்காகவோ எதுலயும் ஈடுபடல, பகவானுக்காக அர்ப்பணிச்சுட்டாங்க. பெறலாமல் என் மீது பக்தி செலுத்தி அனன்ய பக்தி செலுத்துறாங்க. மனசுல வந்து தங்களுடைய ஆசைகளை இருந்தா கூட அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு, அவங்களுக்கு எந்த ஆசையும் கிடையாது. சோ பகவானை எப்படி திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்க மனசுல இருக்கு. எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, சோ அவங்களுடைய புலன்களை எல்லாம் செயற்கையாக கண்ட்ரோல் பண்ணல. அவங்களுடைய புலன்கள் அனைத்துமே பக்தி தொண்டில், கைகள் எல்லாம் பூமாலை கட்டுகிறது, கண்கள் எல்லாம் பகவானை தரிசித்துக் கொண்டிருக்கிறது, காதுகள் எல்லாம் பகவானுடைய கீர்த்தனங்களை பாடிக்கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா புலன்களையும் பக்தி தொண்டிலேயே ஈடுபடுத்துறாங்க. அவங்களுடைய மனசுல வந்து பகவானை பற்றி தியானம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பகவானுடைய பாஸ்ட் டென்ஸ் லீலைகளை பற்றி நினைக்கிறார்கள். பகவானுடைய அழகை பற்றி ஆராதிக்கிறார்கள். இந்த மாதிரி மனசிலே வந்து எப்போதுமே பகவானை நிலைநிறுத்தி, பகவான் மேல லயித்து அவங்க வந்து வழிபாடு செய்கிறார்கள். பிதாவின் மகனே, இப்படிப்பட்டவர்களை நான் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த கடலிலே இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்டவங்களை நான் காப்பாத்துறதுக்கு ஒரு நொடி கூட வீணாக்குவது இல்லை அப்படின்னு வந்து பகவான் சொல்றார். சோ எப்படி வந்து அர்ஜுனருக்கு வந்து போர் செய்ய விருப்பம் இல்லை. ஆனா பகவான் சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஆசைகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு பகவான் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக வந்து போர் செய்யறார். அந்த மாதிரிதான் தியாகம். அப்படி செய்யறதுதான் வந்து தியாகம். சோ நம்முடைய கடமை நாம என்ன பண்றது அப்படின்னா, நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே நம்ம வந்து பகவானுடைய மகா மந்திரத்தை ஜபிச்சுட்டு இருந்தாலே போதும், அது ஒரு யக்னம் செய்ததற்கு சமம். சோ நம்ம இப்ப வந்து சமைக்கும் போது மகா மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சமைக்கலாம். சோ அந்த இடமே பவித்திரமாயிடும், நம்ம சமைக்கிற சாப்பாடும் பவித்திரமாயிடும். சோ அடுத்தது காய்கறிகள் நறுக்கும் போது கூட பகவானுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம காய்கறி நறுக்கலாம். சோ வீடு பெருக்கி தொடச்சு மாப் போட்டு எல்லாம் பண்ணும் போது கூட பகவான் வந்து விளையாட போறார் அப்படின்னு, தவழ்ந்து வர போறார் என்னுடைய வீட்டுக்கு அப்படிங்கிற நினைப்போட நம்ம அதை செய்யலாம். சோ அப்பதான் வந்து நறுமண புகைகள் எல்லாம் போட்டு வீட்டை வந்து நல்லா பிராக்ரன்ஸா அந்த மாதிரி எல்லாமே பண்ணி நம்ம பகவான் வர போறாருங்கிற அந்த நினைப்போட செய்யலாம். அடுத்தது வந்து நம்ம டிராவல் பண்றோம், ஆபீஸ்க்கு கிளம்புறோம், கார்லயோ பைக்லயோ எதுலயாவது நம்ம போறோம் சரிங்களா, பஸ்லயோ எதுலயோ போறோம். நம்ம போகும்போது நம்ம மனசு மத்த கண்டதையும் நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், இந்த மகா மந்திரத்தையே ஜபிச்சிட்டு இருந்தா போதும். சோ இந்த மாதிரி வந்து செய்வது அப்படிங்கிறது நம்ம பரம புருஷரை வந்து ஈர்க்கிறது. சோ நம்ம குழந்தை பாரு எந்நேரம் நம்மளுடைய பேரையே ஜபிச்சுட்டு இருக்கானே அப்படின்னு வந்து பகவான் நினைக்கிறார். அப்போ பகவானும் அந்த பகவானுடைய அந்தரங்க சக்தியும் நம்முடைய நாக்கிலே நடனமாடுகிறது. சோ அதனால பகவான் வந்து இப்படிப்பட்ட ஒரு பக்தனை வந்து ஜட வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பந்தத்திலே இருந்து விடுவித்து அவனை வந்து விடுதலை கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிற அந்த ஆத்மாவை லிபரேட்டட் சோல்ஸா மாற்றுவதற்கு ஒரு நாளும் அவர் தயங்குவதில்லை, ஒரு நாளும் அவர் காலம் தாழ்த்துவதும் இல்லை. அதான் வந்து இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம 18வது சாப்டர்ல கடைசி சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் படிப்போம். அது வந்து பகவத்கீதையின் சாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது தெரியுமா அந்த ஸ்லோகம்? ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம், உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? ஓகே, நானே சொல்றேன். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சூசக. சோ இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படிங்கிறாரு. சோ எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு
இதை செய்யலாமா அதை செய்யலாமா, நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கும்பிடலாமா, அதை செய்யலாமா, அந்த மாதிரி கும்பிடலாமா, அந்த கஷேத்திரத்துக்கு போலாமா, இந்த கஷேத்திரத்துக்கு போலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது நீ எதையுமே செய்ய வேண்டாம், நீ என்னிடம் மட்டுமே சரணடைந்து விடு அப்படிங்கிறார் பகவான். அப்போ அவர் என்ன பண்றாராம், எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு அவர் உத்தரவாதம் தர்றார். எங்கேயாவது எந்த கடவுளாவது இப்படிப்பட்ட உத்தரவாதத்தை தர்றாங்களா நமக்கு? இல்ல இல்லைங்களா? சோ இப்போ 8வது ஸ்லோகம். மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அதபூர்வம் ந சம்சய. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. சோ இங்க பாருங்க, இந்த கோபர்கள், இந்த கோப்பர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள், பகவானோட நேரடி தொடர்புல இருக்கிறாங்க இல்லைங்களா? சோ எப்பவுமே அந்த கோபியர்களும் அப்படிதான், என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலுமே அவங்களுடைய மனசு பூரா எப்படா மாடு மேய்க்க போன கிருஷ்ணன் திரும்பி வருவான் அப்படின்னு வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட மனசு நம்மளுக்கும் இருக்கணும். அப்பதான் மனதை பகவான் மேல நிலைநிறுத்த முடியும். நம்முடைய அறிவு அதையும் பகவான் கிட்டயே ஈடுபடுத்தணும். சோ அப்படிப்பட்ட பக்தர்கள் என்னில் வாழ்கிறார்கள் அப்படின்னு பகவானே இங்க உறுதியா சொல்லி இருக்கிறார். சோ இதுதான் இந்த 8வது ஸ்லோகம் நமக்கு சொல்கின்ற விஷயம். சோ பகவான் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம பார்த்தோம் நவவித பக்திகள், ஒரு நண்பராகவோ ஒரு குழந்தையாகவோ, குழந்தை எப்படி யசோதாமுக்கு குழந்தை இல்லைங்களா, வாத்சல்ய பக்தி. சக்கிய பக்தி அர்ஜுனன் மாதிரி நண்பராக, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கணும். நம்மளுக்கும் பகவானுக்கும் பக்தனுக்கும் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அப்படி நினைக்கும் போது அவருடைய பிரசாதங்களை உண்ணும் போது நம்ம உடலும் மனமும் கிருஷ்ணமயமாகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிற விஷயம். அத சித்தம் சமாதாதும் நக்ஷோன்னிச மயி ஸ்திரம் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்வனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிட்டால் பக்தி யோக ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நீ விருத்தி செய்து கொள். முதல் ஸ்லோகத்துல என்ன சொன்னார், உங்களுடைய மனசை என் மீது நிலைநிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா? என் மீது உனது மனதை நிலைநிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக அப்படின்னு சொன்னார். உங்களுடைய மனச எனக்கு கொடுத்துருங்க, எப்பவுமே என்னையே நினைச்சிட்டு இருங்க அப்படின்னு பகவான் சொன்னார். இப்ப என்ன சொல்றார், அர்ஜுனர் கேட்கிறார், எப்பவும் உங்களையே நினைச்சிட்டு இருந்தா அது எப்படி கிருஷ்ணா முடியும்? நாங்க எல்லாம் வேலைக்கு போக வேண்டாமா? எங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சோ நம்மளுக்காக அது அர்ஜுனரே கேட்டுட்டார். உடனே அது முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் சொல்றார், உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிட்டால், சோ என் மேல லயிக்க முடியல அப்படின்னா நீ என்ன செய், பக்தி யோக ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. சோ பக்தி யோகத்தை பின்பற்றணும் அப்படின்னா அந்த நியமங்களை பின்பற்றணும். அந்த நியமங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீ ஃபாலோ பண்ணு. அதன் மூலமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பகவானை அடையணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் நம்ம விருத்தி செய்து கொள்ளலாம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், பக்தி யோகத்தினோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ ஃபாலோ பண்ணு அப்படிங்கிறார். சோ பகவான் மேல 2 விதமா, ஒண்ணு அவர் மேல அன்பு வச்சு பற்ற வளர்த்துக்கிறது ஒரு விதம். அப்படி இல்ல, பற்றே இல்ல அப்படிங்கும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ ஃபாலோ பண்ணு. அப்படியாச்சும் நீ என் மேல
அந்த பக்தியை விருத்தி செய்துட்டு என்கிட்ட வந்து சேர் அப்படிங்கிறாரு. சோ என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பக்தி யோகத்தினுடைய நெறிமுறைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டா, வழிமுறைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆன்மீக குருவை, ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வந்த ஒரு பாரம்பரியத்துல வந்த ஒரு குருவை சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி நடத்தல். அவர் என்ன சொல்லுவார்? அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கணும், குளிக்கணும், கோயிலுக்கு போகணும், ஜபம் பண்ணணும், பிரார்த்தனைகள் செய்யணும், பகவானுக்கு அர்ச்சனை செய்ய பூக்கள் மாலைகள் தொடுக்கணும், அவருக்கு நைவேத்தியம் சமைக்கணும், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் தூய பக்தர்கள் வந்து படிக்கிறத கேட்கணும், அதை நீ படிக்கணும். சோ இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதை நீ ஃபாலோ பண்ணும்போது நீ நிச்சயம் பக்தி நிலைக்கு உயர்த்தப்படுவாய் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றார். சோ இங்க நம்ம இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அது முடியல, என் மீது மனதை நிலைக்க முடியல அப்படின்னா நீ வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இப்போ அடுத்தது என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்யாசேப்ய சமர்த்தோஷி மத்கர்ம பரமோ பவ மத்தத்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இப்ப என்ன சொல்ற? அந்த பக்தி யோகத்தின் நெறிகளை ஃபாலோ பண்றது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, அதுவும் கஷ்டமா இருந்துச்சுன்னா, நீங்க எனக்காக மட்டுமே செயலாற்றுங்கள். எப்படி பகவானுக்கு மட்டுமே செயலாற்றுவது அப்படின்னா, இங்க பாருங்க, ஒரு சிற்பி கோயில்ல சிற்பங்களை செதுக்கிக் கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு பக்தி யோகம்தான். இதுவும் பகவானுக்காக செயலாற்றுவதுதான். சோ இந்த மாதிரி செயல்படுவதன் மூலமாக நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இந்த மாதிரி பகவானுக்காக செயல்படும் போது மனசுல பக்தியும் இருக்கணும். இந்த மாதிரி செயல்படும் போது அப்போ உனக்கு ஒரு பக்குவம் ஏற்படும் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறார். சோ இங்க என்ன அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் இப்போ நம்ம வந்து பிரச்சாரம் பண்றோம். கிருஷ்ண உணர்வை பத்தி பிரச்சாரம் பண்றோம். இஸ்கான், எல்லா இஸ்கானும் எத்தனை இஸ்கான் இருக்கோ அத்தனை பேருமே இந்த மாதிரி பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பிரச்சாரத்துல ஈடுபடலாம். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இல்ல, இப்போ அந்த மாதிரி ஈடுபடுறவங்களுக்கு நிறைய உதவி தேவைப்படுகிறது. இப்ப நம்மளே வந்து ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கிறோம். இங்க எத்தனை அட்மின்ஸ் நம்மளுக்கு பின்னாடி, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம நிறைய அட்மின்ஸ் இருக்காங்க. அப்புறம் இதுக்காக போஸ்டர்ஸ் எல்லாம் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா? நீங்க ஒரு மாசமும் வந்து பாக்குறீங்க, போஸ்டர்ஸ் வருது இல்லைங்களா? டெய்லி வந்து நிறைய மெசேஜஸ் வருது. பாகவதத்திலிருந்து, பகவத்கீதையில இருந்தா மேற்கோள் காட்டி அந்த மாதிரி எல்லாம் போஸ்டர்ஸ் எல்லாம் போடுறாங்க. சோ அதெல்லாம் போடுறதுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். சர்வீஸ் பண்றதுக்கு அட்மின்ஸ் தேவைப்படுகிறார்கள். அப்புறம் டிரான்ஸ்லேட்டர்ஸ், இங்கிலீஷ்ல இருக்கிறது தமிழ்ல மொழிபெயர்த்துக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் தேவைப்படுகிறார்கள். அப்புறம் புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுக்கு பகவத்கீதை இப்போ போனமா இந்த மாசம் இல்லைங்களா, கீதையை வந்து நம்ம தோன்றிய நாள் இல்லைங்களா, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நம்ம பண்ணினோம். சோ அந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். சோ நிறைய பணம் இருந்தா நிறைய இஸ்கான் கோயில்கள் கட்டி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நம்ம கோயில் கட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள், நமக்கு நிறைய பணம் இருந்தா நம்மளால ஒரு கோயில் கட்ட முடியாது. ஆனா நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் அங்க செய்ய முடியும். அந்த மாதிரி செய்யலாம். இல்ல நம்ம பிரிண்டிங் பிரஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த அவங்களுடைய புக்ஸ் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்ய பகவானுக்காகவே செய்யலாம். அதுதான் இங்க பகவான் சொல்றார், எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஆனா நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக, நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறவர்களுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக, அவங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயன்று கொண்டிருக்கிறோம். அதுல இருந்து கொஞ்சம் இதையும் நம்ம பழகிக்கணும். சோ இந்த மாதிரி செயல்படுவதன் மூலமாக நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? எண்ணில் மட்டுமே உனது மனதை நிலைநிறுத்து அப்படின்னார். அது முடியாது கிருஷ்ணான்னு சொன்னோன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னார். அதுவும் முடியாது கிருஷ்ணான்னு சொன்னோன்னே இப்ப என்ன சொல்றார்? எனக்காக மட்டுமே செயலாற்று அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். அதை தத்கப்ய சக்தோசி கர்த்தும் மத்யோபமாஸ்திதக சர்வ கர்ம ஃபல தியாகம் தத குரு யதாத்மவான்
ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிட்டால் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சோ நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா செயல்களையும் எனக்காகவே செய்யின்னு சொன்னார். அதுவும் உன்னால முடியல அப்படின்னா, நீ செய்கின்ற எல்லா செயல்களின் விளைவுகளையும் நம்ம என்ன செயல்கள் செஞ்சாலும் நம்ம அப்படியே தூக்கிட்டு போய் பகவானுக்கு கொடுக்க போறது இல்ல. அவர் அப்படியே வாங்கி வச்சுக்க போறது கிடையாது. ஆனா அந்த பாவத்துல செய்யணும். ஒரு நல்ல காரியம் செய்றோம், அன்னதானம் செய்றோம், ஒரு கோயில் கட்டுறோம். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கின்ற போது எல்லாத்தையுமே பகவான் செய்ய சொல்றார், நான் செய்யறேன். நான் பகவானுடைய ஒரு கருவி. அப்படிங்கிற அந்த நினைப்புல எந்த செயல்கள் செய்தாலுமே, ஒரு சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நாம் செய்கின்ற அத்துணை செயல்களுமே நம்ம சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யும் போது அந்த செயலின் விளைவுகள் எல்லாத்தையுமே பகவானுக்கு தியாகம் செய்கிறோம். சோ புண்ணியமோ பாவமோ நாம் செய்கின்ற செயல்கள்னால நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். நாம் அகர்மா செய்தவர்களாகிறோம். எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். சோ ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். நீ உடல் அல்ல, நீ ஆத்மா அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும் அப்படின்னு இங்க சொல்றார். சோ அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ சில காரணங்கள்னால சமூக, குடும்ப, மத காரணங்கள்னால நிறைய பேருக்கு இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வர முடியாத நிலையில இருக்கிறாங்க. சில பேர்ல கணவன் வீட்டுல பக்தியோட இருந்தா மனைவிக்கு பக்தி இல்ல. மனைவியும் கணவனும் பக்தியோட இருந்தா குழந்தைகளுக்கு பக்தி இல்ல. சோ அப்போ நான் கிருஷ்ண பக்தியில இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜபம் பண்ண ஜபமாலை எடுத்துட்டு போனா அந்த வீட்டுல சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். நம்ம எப்பவுமே பக்திக்கு வரும்போது நம்ம குடும்பத்தையும் சேர்த்துதான் கூட்டிட்டு வரணும். சோ அந்த மாதிரி சேர்த்து கூட்டிட்டு வர்றதுதான் தூய பக்தி. அப்படி சில இப்ப இருக்கிற இந்த கலிகாலத்துல அது முடியாத பட்சத்துல குடும்பங்கள்ல சில பிரச்சனைகள் வரும். அத நம்ம யாரும் சண்டை போடக்கூடாது. சமாதானமாக தான் அதை தீர்க்க முயற்சி செய்யணும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது குடும்பத்துல மத காரணங்கள்னால இப்ப வேற்று மதக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தி இருக்கு. ஆனா அவங்கனால வெளிப்படையா அவங்களுடைய பக்தியை காண்பிக்க முடியாத நிலையில இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீட்டுல வெளியில அதுக்கு எதிர்ப்பு வரும். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க செய்கின்ற செயல்களுடைய பலன்களை சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிருங்க. சோ அந்த மாதிரி அர்ப்பணிக்கிறதுனால அந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு நாம உயர்த்தப்படுவோம். ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்வோம். நான் யார், கடவுள் யார் அப்படிங்கிற அந்த நினைப்பு நமக்குள்ள வரும். நம்மை நாமே ஆராய்வோம். பகவானை பற்றி அறிவை விருத்தி செய்து கொள்வோம். 12வது ஸ்லோகத்துல ஸ்ரேயோ ஹி ஞானமப்யாசாத் ஞானாத்யானாம் விசிஷ்யதே ஞானாத் கர்மஃபலத்யாகாஸ் த்யாகாத் சாந்திரனந்தரம். இந்த பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால், சோ பகவானுக்கே எல்லா செயல்களையும் அர்ப்பணித்து செய்ய முடியல அப்படின்னா நீ ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இங்க பாருங்க, எல்லாம் வேதம் கத்துக்கிட்டு இருக்காங்க. சோ ஞானத்தை விருத்தி செய்து கொள்கிறார்கள். எப்போ நம்ம சொன்னோமே எல்லா செயல்களும் பகவானுக்கு அர்ப்பணிக்க முடியலன்னா அப்போ ஆனா என்ன சொல்றார் பகவான், இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. சோ இந்த ஞானத்தை விட இந்த தியானம் சிறந்தது அப்படிங்கிறார். பகவானையே மனசுல நினைச்சு அவரையே தியானம் செய்து கொண்டிருப்பது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. சோ தியானத்தை விட என்ன சிறந்ததுன்னு சொல்றாரு, நம்ம செயல்களின் பலன்களை துறந்து விடுதல். சோ அந்த நம்ம செய்கின்ற செயல்களுடைய பலன்கள் எல்லாம் பகவானே உனக்கு போகட்டும், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் சிறந்தது அப்படிங்கிறார். ஆனா இந்த தியானம் பண்றதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். சோ ஞானத்தினால ஒருவனுடைய உண்மையான நிலை, நான் என்ன நிலையில இருக்கிறேன் அப்படிங்கிற புரிஞ்சு கொள்ள முடியும். ஞான் யார், பகவான் யார், எனக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி அறிவை விட தியானம் உயர்ந்தது, இதை விடவும் பலன்களை துறப்பது அதை விட சிறந்தது. ஏன்னா ஒருவனுக்கு அதனால மன அமைதி கிடைக்கிறது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. 13, 14 இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்கார
समदुःख सुखशमी सन्तुष्ट सततं योगी यदात्मा दृढ निश्चय मय्यर्पितमनो बुद्धिर् यो मत्भक्त समे प्रिय. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியான பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு என்னுடைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ யார் பகவானுக்கு பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்க ஒரு ஸ்லோகத்திலையும் சொல்ல போறார். சோ இங்க பாருங்க, சுதாமா டே வந்துச்சு இல்லைங்களா, நம்ம கூட கொண்டாடினோம் இல்லையா பகவானுக்கு. பகவான் கிருஷ்ணர் தன் நண்பர் சுதாமாவிற்கு பாத பூஜை செய்கிறார். பகவானே உட்கார்ந்து தன்னுடைய நண்பர் இல்லைங்களா அவருக்கு பாத பூஜை செய்யறார். சோ பக்தர்கள் அப்படின்னா பகவான் எவ்வளவு தூரம் இறங்கி வர்றார் அப்படின்னு பாருங்க. சோ பொறாமை இல்லாதவனாக, அது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. இல்லறவாசிகளுக்கு பொறாமை அப்படிங்கிறது கூடவே பிறந்த குணம். சோ நமக்கு ஒண்ணு இல்லைன்னா, நமக்கு அடுத்தவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதை விட நம்ம இன்னொன்னு பெருசா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசு. சோ அந்த மாதிரி பொறாமை, இப்போ பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டோம். சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது நிலையில்லாதது. இந்த பௌதீக உலகம், இதிலே கிடைக்கின்ற சந்தோஷம் எல்லாமே நிலையில்லாதது. அப்போ இதுக்காக நம்ம ஆசைப்பட வேண்டியது இல்லை. நிரந்தரமானது எதுவோ அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு இருக்கணும். சோ எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, சோ எல்லா எப்படி வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். சோ ஒரு பயிர் வாடிக்கிட்டு இருந்தா கூட அதை பார்த்து மனசு வலிச்சுது அவருக்கு. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, மனிதர்களாக தான் இருக்கணும் கிடையாது, மற்ற உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு நண்பனாக பாவிக்கிறது, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக. சோ இன்னைக்கு இந்த வீடு என்னோடது, நாளைக்கு இது யாரோடதோ தெரியாது. சோ இது நான் கொஞ்ச நாள் நான் இருந்துட்டு போறேன், அதுக்காக பகவான் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நினைக்கணுமே ஒழிய, இதோ கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற வயல்லாம் என்னோடது அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, உரிமையாளன் அப்படிங்கிற அந்த அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் இருக்கக்கூடாது. எல்லாமே பகவானுக்கு சொந்தம். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம். சோ எல்லாமே பகவானுக்கு உரிமையானது அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, அந்த பொய் அகங்காரம் நமக்கு இருக்கக்கூடாது. நான் எனது, அதான் பொய் அகங்காரம். அது ரெண்டும் இருக்கக்கூடாது. அப்போ இன்ப துன்பங்கள்ல சமநிலை உடையவனாக, இன்பம் வந்தாலும் அதுக்காக துள்ளி குதிக்கிறது, துன்பம் வந்தா துவண்டு போறது, அது இருக்கக்கூடாது. இன்பம் வந்தா இது பகவானுடைய கருணை, துன்பம் வந்தா எனக்கு பெருசா வர இருந்துச்சு அதை சின்னதாக்கி பகவான் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு யார் வந்து அது பேலன்ஸ்டா நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்கள். சகிப்புத்தன்மை உடையவர்கள் எப்போதுமே. சோ அந்த மாதிரி சகிப்புத்தன்மை, அந்த தன்மை வந்து இப்ப இருக்கிற காலத்துல சுத்தமா இல்லை யாருக்குமே சகிப்புத்தன்மை அப்படிங்கிறதே இல்லைங்களா. சோ ஒரு யாரோ ஒரு கேப் டிரைவர், அந்த கேப் டிரைவரும் அந்த பேசஞ்சரும் என்னமோ சின்ன இதுதான், ஆனா வந்து அது ஒரு கொலையிலேயே போய் முடிஞ்சிருச்சு. ஏன்னா சகிப்புத்தன்மை இல்ல, பொறுமை இல்ல. அதனால சோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தோம். சோ அந்த மாதிரி சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். சகிப்புத்தன்மை நமக்கு தேவையான ஒன்று, அதுவும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் தேவை. எப்போதும் திருப்தியுற்று என்ன இருக்கோ அது பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். எந்தெந்த பொருள்கள்ல நம்ம பேர் எழுதி பகவான் வச்சிருக்கிறாரோ அது கண்டிப்பா நமக்கு வரும். பகவான் நம்ம பேர் எழுதல அப்படின்னா அது நம்மளுக்கு சொந்தம் இல்லை. அப்ப நம்ம அதுக்காக வந்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்படுறதுனால எதுவும் நடக்க போறது கிடையாது. சோ அதனால எது இருக்கோ அதுல திருப்தி இருக்கணும். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். சோ தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி, சோ பகவான எப்படி நினைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிற பக்தன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறார். यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते स यः हर्षामर्षभयोद्वेगैः मुक्त्यो स मे प्रिया.
யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாருக்கும் தொல்லை கொடுக்கிறது கிடையாது. எப்படி வந்து அசுரர்கள் வந்து முனிவர்கள் எல்லாம் தவம் செய்யும் போது அவங்க மேல மரங்களை வெட்டி வீசுவது, மாமிச துண்டுகளை வீசி அவர்களுடைய எண்ணங்களை கெடுப்பது, அந்த மாதிரி செய்வாங்க இல்லைங்களா? ஆனா இங்க இவர் வந்து பக்தி, கிருஷ்ண பக்தி மிகுந்தவர். இவர் யாருக்கும் தொல்லை கொடுக்கிறது கிடையாது. அதே மாதிரி யாரும் இவரை தொந்தரவு செய்யறதும் கிடையாது. அப்படியே வந்து யாராவது தொந்தரவு செஞ்சா கூட இவர் என்ன நினைப்பாரா, நான் வந்து முன்னாடி ஏதோ இவருக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறேன், அதனாலதான் இப்ப அவர் எனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு தான் ஒரு கிருஷ்ண பக்தர் நினைப்பாராம். இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம் எதுலையுமே வந்து ஒரு சமநிலை. இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும், பயம் வந்தா பகவான் இருக்கிறார் அப்படின்னு, ஏக்கம் வந்தா அது எதுக்காகவும் ஏங்குறதே கிடையாது. அவர் எல்லாத்துலயும் சமநிலையோட இருக்கிறார். சோ இப்படிப்பட்டவர் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து பகவான் அவளுக்கு சொல்றார். ஒரு செகண்ட். அடுத்த ஸ்லோகத்துல அனபேக்ஷ சுசித்தச உதாசீனோ கதவ்யதா சர்பாரம்ப பரித்யாகி யோ மத்பக்த சமே பிரியக. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் அப்படின்னா, நம்ம டெய்லி வேலைக்கு போறோம், சமைக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், நம்மளுக்கு ரெக்ரியேஷன் அங்க எங்க போறோம், கல்யாணத்துக்கு போறோம், இதெல்லாம் சாதாரண செயல்கள். இதை மட்டுமே நம்பி வாழாம, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்பாம, நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு ஜபம் பண்ணிட்டு, நிபுணனாக எந்த இதுவா இருந்தாலும் சரி எக்ஸ்பர்ட்டா இருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் கிட்ட வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை பத்தி கேட்கும் போது அவர் டான் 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 டான்னு பதில் சொல்லுவார். சோ அந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்டா இருந்தார். எப்படி அப்படின்னா பகவானுடைய பக்தியினாலதான். தன்னுடைய பக்தர்களை வந்து என்னைக்குமே அவர் வந்து கீழே விட மாட்டார். அவங்கள வந்து வேற யாராவது வந்து தப்பா நினைக்கிறதுக்கு அவர் என்றுமே அலோவ் பண்ணதே கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டா அவர் இருந்தார். சோ கவலைகளின்றி, கவலைப்படுறதுனால என்ன நடக்க போகுது, கவலைப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? இல்ல. சோ அப்ப எதுக்காக கவலைப்படணும்? நடக்கிறதெல்லாம் பகவானுடைய பிளான் படி நடக்குது. ஒரு புல் அசையணும்னா கூட பகவானுடைய அந்த இது இல்லாம அசைய முடியாது, ஆணையின்றி அசைய முடியாது. அப்போ நமக்கு நடக்கிறதும் ஏதோ எழுதி வச்ச மாதிரி நடக்கணுங்கிறது தான் நடக்குது. அத நம்ம மீறி எதுவும் செய்ய முடியாது. அப்போ நம்ம அதுக்காக கவலைப்பட வேண்டாம். அதை எப்படி கடந்து வரணும், நல்ல முறையில எப்படி கடந்து வரணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். எல்லா விதமான வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, அது மனசு வழியா இருந்தாலும் சரி, உடல் வழியாக இருந்தாலும் சரி. உடல்னா நம்ம வயசாக ஆக நம்மளுக்கு கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும். அப்ப அதையே நினைச்சு எனக்கு இப்படி வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, எப்படி வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறதுனால அது நமக்கு சரியாக போறது கிடையாது. ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாத நாளே கிடையாது. அவருடைய ரொம்ப பர்சனலான சீடர் சொல்றார், அவர் ஒரு நாளும் ஏதாவது ஒரு வழி இல்லாம இருந்ததே கிடையாது. ஆனாலும் அவர் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கிறதோ, மங்களாரத்தியில கலந்துக்கிறதோ, அப்புறம் பிரசாதம் மட்டுமே சாப்பிடுறதோ, அவருடைய அந்த சாஸ்திரங்களை எல்லாம் மொழிபெயர்க்க உட்கார்றதோ, அந்த மாதிரி எந்த வேலைகளிலிருந்துமே வந்து அவர் வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிட்டதே கிடையாது. அவரை யாரும் கேட்க போறது கிடையாது. யார் என்ன ஏன் இந்த செய்யலன்னு கேட்க போறது கிடையாது. ஆனா அவர் ஒரு நாளும் தவறியது கிடையாது அப்படின்னு அவருடைய பர்சனலான சீடர் சொல்றார். அந்தரங்க சீடர் சொல்றார். அவ்வளவு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் கூட ஒரு நாள் கூட மங்களார்த்தியை தவற விட்டது கிடையாது. அவருடைய அந்த எல்லா வேலைகளையும் எப்பவும் போல செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஏன்னா இந்த பர்சனலா வர்ற விஷயங்கள் உடலுக்கானது. சோ இதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவார். நம்ம மனசுல வந்து பலம் இருந்துச்சு அப்படின்னா, உறுதி இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு உடலுக்கு வர்ற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சாதாரணமா நம்ம நினைச்சு விலக்கிட முடியும். சோ ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எதையாவது அடைவதற்கு முயற்சி செஞ்சுட்டே இருப்போம் நம்ம இல்லைங்களா? அது வேணும், இது வேணும் அப்படின்ட்டு அதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டிருப்போம். ஆனா தூய பக்தர்கள் அதுக்காக எந்த முயற்சியும் செய்ய மாட்டார்கள். எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ பக்தர்கள் செல்வந்தர்களாக இருக்கலாம். ஆனா அந்த செல்வத்தை சேர்ப்பதற்காக மேலும் மேலும் முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு இங்க கூட நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். செல்வம் சேர சேர என்ன வரும்? நமக்கு பக்தி வராது. மமதை, கர்வம் தான் வரும். சோ அப்போ உள்ளும் புறமும் தூய்மையாவதற்கு நம்ம சாண்ட் பண்ணணும். ஸ்திரமாக சாஸ்திரங்களை நம்பணும். கவலையற்றவனாக இருக்கணும். எந்த கட்சி அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. சோ பக்தி நெறிக்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். யோ ந க்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரியக. சமே பிரியக எனக்கு மிகவும் பிரியமானவர். சோ எத்தனை ஸ்லோகங்கள்ல எனக்கு மிகவும் பிரியமானவர் சொல்றாரு பாருங்க. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். இங்க பாருங்க பிரகலாத மகாராஜர். பிரகலாத மகாராஜரை வந்து என்ன சொல்ற, அவருடைய தந்தையான இரண்யகசிபு கொல்வதற்கு யானை மதம் கொண்ட யானை. இங்க பாருங்க அசுரர்கள் சூலாயுதத்தை வச்சுட்டு குத்துறாங்க. யானை வந்து தலையை வந்து இடற பார்த்தது. சோ இப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் கொடுக்குற இந்த பிக்சர்ஸ் தான் இது. சோ இது வந்து இனாஸ்பீசியஸ் திங்ஸ், மங்களமான அமங்கலமான ரெண்டுமே சமமா எடுக்கிறார். தன்னுடைய அப்பா மடியில் எடுத்து வச்சு கொஞ்ச நாளும் ஒண்ணுதான். அதே அப்பா இந்த மாதிரியாக கொடியமையான செயல்கள் செய்தாலும் ஒண்ணுதான். யாருக்கு? பிரகலாதருக்கு. ஆனா நமக்கு அப்படி இல்லை இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு மனசு வேணும் அப்படிங்கிறாரு. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, சோ ஏதாவது நல்லது நடந்துருச்சுன்னா அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறது. ஏதாவது நம்மளுக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா அதுக்காக துன்பப்படுவது. சோ ஒரு வியாபாரம், அது லாபம் வந்தா ரொம்ப சந்தோஷம், நஷ்டம் வந்தா ரொம்ப துன்பம் இல்லைங்களா? நமக்கெல்லாம் அப்படிதான். ஆனா ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு அது ரெண்டுமே சமம். அதே மாதிரி ஆசைப்படுவதில்லை, புலம்புவதில்லை. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிற ஆசை. அந்த மாதிரி எல்லாம் இல்ல. அப்புறம் இதே ஒரு பிரச்சாரம் பண்றவரா இருந்தா எனக்கு நிறைய சீடர்கள் வேணும் அப்படிங்கிற ஆசை. அந்த மாதிரி எல்லாம் இல்ல இவங்களுக்கு. சோ ஏதாவது பிரியமான ஒன்றை இழந்துட்டோம் அப்படின்னா அதுக்காக புலம்புறது கிடையாது, துன்பம் படுவது கிடையாது. சோ இந்த மாதிரி பக்தர்கள் எந்த மாதிரி ஆபத்து பாருங்க, பிரகலாதருக்கு எப்படிப்பட்ட ஆபத்து, எந்த மாதிரி ஆபத்தையும் கூட பகவானுக்காக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். சோ இதுதான் இங்க இப்படிப்பட்ட பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு இங்க சொல்றாரு. समशत्रौ शमित्रेश तदा मानापमानयो शीतोष्ण सुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நர. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ யாரு நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக மதிப்பாங்க? ஆச்சாரியர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு எதிரிகளே கிடையாது, எல்லாருமே ஒண்ணுதான். சோ சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி இதெல்லாம் டுவாலிட்டிஸ், பந்தங்கள். இது எதுவுமே அவங்க மனசுல கிடையாது.
எல்லாத்துலயும் நடுநிலை வகிக்கிறாங்க. களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து விடுபட்டு யாரெல்லாம் கிருஷ்ண சம்பந்தமா யார் பேசுறாங்களோ அவங்க கிட்ட மட்டும் நட்பு வச்சுக்கிறாங்க. யாரெல்லாம் கிருஷ்ணருக்கு எதிராக பேசுகிறார்களோ அவங்க கிட்ட இருந்து தொடர்புகளை கட் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாமே களங்கம் தருகிறது அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாங்க. மௌனமாக பேசாம இருக்கிறது கிடையாது. மௌனம். எங்க பேசணுமோ அங்க பேசணும், எங்க பேசக்கூடாதோ அங்க பேசக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. எதனை கொண்டும் திருப்தியுற்று, இது பகவான் எனக்கு கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான், இதுல எனக்கு ரொம்ப திருப்தி. ஏதாவது பகவானுக்கு கொடுக்கல எனக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனாலதான் பகவான் எனக்கு கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. தங்கும் இடத்திற்கு கவலைப்படாமல், ஆச்சாரியர்கள் எல்லாம் இப்போ காஞ்சி மகா பெரியவர் பிரயாணம் பண்றார் அப்படின்னா நடைப்பயணமா தான் போவார். அப்படி போகும்போது ஒரு கோயில்லையோ குளக்கரையிலையோ ஒரு மரத்தடியிலையோ அப்படிதான் தங்குவார். சோ நல்ல ஒரு இடம் வேணும், ஒருத்தரோட வீடு வேணும், அங்க போய் எல்லா வசதிகளும் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. சோ இந்த மாதிரியான யோகிகள் ஒரு நாள் ஒரு மரத்தடியில தங்குறாங்க அப்படின்னா அடுத்த நாள் அதே மரத்தடியில தங்க மாட்டாங்க. ஏன்னா அங்க நல்லா காத்து வந்துச்சு, நல்லா தூங்குனேன் அப்படின்னு அந்த ஏதாவது ஒரு பற்று அங்க வந்துருச்சு அந்த மரத்தடியில அப்படின்னா அடுத்த நாள் தங்க மாட்டாங்க. ஏன்னா அது நம்மள வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லும், அது மேல ஒரு பற்று வந்துடும் சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அதனால எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல அவங்க தங்குவாங்க. அதனால தங்கும் இடத்திற்கு கவலைப்பட மாட்டாங்க. அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ. சோ பகவானை பற்றி அறிவை விருத்தி செய்து கொண்டு யார் இந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். ஏது தர்மாமிருதம் இதம் யோக்தம் பத்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீபமே பிரியாக. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். சோ பக்தி தொண்டுதான் சிறந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த பாதையை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி வர்றாங்களோ அவங்களுக்கு யார் இலக்காக இருக்கிறாங்க, அந்த கோல் யாரு அப்படின்னா பகவானை அடைவது. சோ பகவான் தான் பரம இலக்கு. சோ யாரெல்லாம் போக்கஸ்டா நம்பிக்கையோட ஒரு டிட்டர்மினேஷனோட யாரெல்லாம் இந்த பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இந்த ஸ்லோகத்தை இந்த ஸ்டோரிய வில்வமங்கல தாகூர் ஸ்டோரிய மாதாஜி இப்ப சொல்லுவாங்க. மாதாஜி வந்திருக்கீங்களா? ஹேமலதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இத ரீகேப் வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹேமலதா மாதாஜி வந்திருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. அவங்கள அன்மியூட் பண்ணிடுங்க பிரபு, அவங்க ஸ்டோரி சொல்லுவாங்க. பண்ற மாதாஜி. அன்மியூட் பண்ணிருக்கோம் மாதாஜி. ஹேமலதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க சொல்லுங்க. ஓகே, எல்லா டிவோட்டீஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு பில்வமங்கல தாக்கூர் இவரை பத்தின கதையை இப்ப சொல்ல போறேன். ஒரு வாட்டி சைத்தன்ய மகாபிரபு இவருடைய ஒரு பாட்டை கோவில்ல இருக்கும்போது கேட்டார். பந்தர்பூர் அப்படிங்கிற அந்த கோவில்ல இருக்கும்போது கேட்டபோது அதுல ரொம்ப டீப்பான அர்த்தங்களும் உணர்ச்சிகளும் அது அப்படியே அந்த பாட்டுல அவருக்கு தெரியறது. அப்போ அதை பாடிட்டு இருந்த ஒருத்தர் கிட்டக்க போய், நீங்க தான் இந்த பாட்டை எழுதினீங்களா, நீங்க இன்னைக்கு சாமியை நேர்ல பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேட்குற. அப்போ அவர் சொல்றாரு, இல்ல
இத நான் எழுதின பாட்டு இல்ல. இது வந்து பில்வமங்களா தாக்கூர் எழுதின பாட்டு. இவர் வந்து ஆந்திர பிரதேசத்துல கோதாவரி நதிக்கரையில இருந்து அவர் எழுதின ஒரு முதல் பாட்டாக்கும் இது. இதுக்கு பேரு கிருஷ்ண காருணாரிதம் அப்படிங்கிற பேரு. கருணாரிதம், கிருஷ்ண கருணாரிதம் அப்படிங்கிற இந்த பாட்டுக்கு பாட்டு இது. இது மாதிரி நிறைய பாட்டுகள் அவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிறத சைத்தன்ய மகாராஜா கிட்ட சொல்ற, மகாபிரபு கிட்ட. அப்ப அவர் வந்து, உங்களுக்கு அவரை பத்தி ஏதாவது தெரியுமா, அவருடைய லீலை என்ன, அவருக்கு எப்படி சுவாமி மேல இவ்வளவு ஒரு பக்தி வந்தது அப்படிங்கிற அந்த கதை எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கோ அப்படின்ட்டு அவருக்கு அந்த பாடின அவர்கிட்ட கேட்கிற. அப்ப அவர் வந்து அவரை பத்தின விஷயங்களை சொல்ற. ஒரு வாட்டி அவர் வந்து பில்வமங்கள தாக்கூர் வந்து அவரு கோவில்ல சுத்தம் எல்லாம் செய்வர். கோவில் இதெல்லாம் பெருக்கி அங்க சுவாமியுடைய பாத்திரங்கள் எல்லாம் அலம்பி வச்சு அந்த மாதிரி கோவில் காரியங்கள் எல்லாம் கைங்கரியமா சுவாமி மேல பக்திய அப்படி செலுத்திட்டு இருந்தார். அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே அதே கிராமத்துல இருக்கிற ஒரு ஒத்தி, அவ பேரு சிந்தாமணின்னுட்டு, அவளும் வந்து டெய்லி சாயங்காலம் ஆரத்தி சமயத்துல கிருஷ்ணரை பார்த்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இப்படி எல்லாம் அவளும் வந்து அந்த விதத்துல அவள் வந்து சுவாமி மேல அன்பு செலுத்திட்டு இருந்தா, பக்தி இது பண்ணிட்டு இருந்தா. அத இவர் பில்வமங்கள தாக்கூர் வந்து டெய்லி அவளை வந்து பார்த்துட்டு ரெஸ்ட் இருப்பார். அவளுடைய பாடுற விதம், அவளுடைய டான்ஸ் ஆடுற விதம் அப்படி எல்லாம் பார்த்து ரொம்ப ரெஸ்ட் இருப்பார். ஒரு நாளைக்கு மழை ரொம்ப வந்ததுனால அவளால வர முடியாததுனால இவருக்கு வந்து அவள் வரலையே அப்படின்னுட்டு ரொம்ப அவளை நினைச்சுட்டே இருந்தார். சுவாமி மேல இருக்கிற அந்த பக்தி எல்லாம் அவருக்கு கம்மியாக தொடங்கி இவர் மேல ஒரு இவள் வரலையேன்னுட்டு அவளுக்கு அந்த இதுலயே அவர் இருந்துட்டார். அவளை எப்படியானு பார்க்கணும் அப்படின்னுட்டு இவர் என்ன பண்ணார், அவளை தேடிண்டு நதியை தாண்டி போனார். அப்போ போற வழியில ஒரு கட்டை கிடைச்சது. அந்த கட்டையை பிடிச்சுண்டு நதி அந்த பக்கம் தாண்டும் போது அப்புறமா தான் தெரிஞ்சது அந்த கட்டை வந்து ஒரு மரக்கட்டை கிடையாது, ஒரு பொணமாக்கம் அப்படி போச்சு. அதையாக்கும் அவர் பிடிச்சுண்டு தாண்டினார். அப்ப அப்படி இருக்கும்போது இவர் அடுத்தது அவரு பெரிய மதில் இருக்கு, அந்த மதிலை தாண்டறதுக்கு வேண்டி ஒரு கயர் கிடைச்சது. அந்த கயரை பிடிச்சிட்டு மதிலை தாண்டினார். அப்புறமா தான் தெரிஞ்சது அது கயர் இல்லை, அது ஒரு பாம்பு அப்படின்னுட்டு. இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு அவர் வந்து அவளை வீட்டுக்குள்ள ஏறி அவளை பார்க்கறதுக்கு போனார். அவர் வந்த விதத்தை பார்த்த உடனே அவளுக்கு தெரிஞ்சுடுத்து, இவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்துல அவர் வரல அப்படிங்கறது அவளுக்கு தெரிஞ்சுடுத்து. அப்ப அவள் வந்து, நீங்க எதுக்கு வேண்டி இப்ப இங்க வந்திருக்கேன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அப்படின்னுட்டு கேக்குறான். அப்ப அவள் சொல்ற, எனக்கு நீ டெய்லி வந்து நீ சுவாமி கிட்டக்க பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆடுவ, அத நான் டெய்லி நான் உன்னை ரசிச்சு உன்னை பார்ப்பேன். இன்னைக்கு நீ வராததுனால எனக்கு உன்னை பார்க்கணும் போல ரொம்ப ஆவல் ஆயிடுச்சு. அதனால எனக்கு நான் உன்னை பார்க்கணும்னுட்டு இவ்வளவு தூரம் நான் வந்துட்டேன் அப்படின்றது சொல்லுவார். அப்போ அவள் கேட்ப, இந்த இந்த எந்த நிமிஷம் வேணாலும் செத்து போற இந்த உடம்ப பார்க்கறதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? நீங்க இந்த அழகு என்னைக்கு வேணா இது அழிஞ்சு போலாம், அந்த அழக ஒரு பெரிய இதுன்னு நினைச்சுட்டு சுவாமி பக்தி மேல இல்லாம என்ன தேடிட்டு இப்ப வந்திருக்கீங்களா, வாங்கோன்னு சொல்லிட்டு உள்ள அழிச்சுட்டு போய் தன்னுடைய அம்மாவை காமிக்கிறான். அங்க ஒரு 88 வயசு கிழவி அப்படி படுத்துட்டு இருக்கா. அவளுக்கு வந்து நகர முடியல, பெட்ரிடனா அப்படி இருக்கா. அப்போ அவள் சொல்ற, ஒரு காலத்துல 16-18 வயசுல இருக்கும்போது எங்க அம்மாவும் ரொம்ப அழகா இருப்பா, இந்த ஊர் ராஜா தான் எங்க அம்மாவை ரொம்ப இதுவா வச்சுட்டு இருந்தார். இப்போ அவள் வயசா எடுத்து அழகு போயிடுத்துன்னுட்டு அவளை இந்த மாதிரி தனியா விட்டுட்டார் அப்படின்னுட்டு, இது அதனாலதான் நான் வந்து என்னுடைய இந்த ஜென்மத்தை வந்து நான் கிருஷ்ணருக்கே நான் என்ன அர்ப்பணிச்சுட்டு இருக்கேன். அதனால எனக்கு இந்த மாதிரி எதுலையுமே எனக்கு ஈடுபாடு கிடையாது. நீங்களும் ரொம்ப நல்ல
ஒரு ஒரு கிருஷ்ண பக்தியில இருக்கக்கூடிய ஒரு மனுஷர் தான். நீங்க இந்த மாதிரி நீங்க என்ன தேடிந்து நீங்க இப்படி வந்து உங்களுடைய பக்தியை நீங்க வந்து குறைச்சிக்காதீங்கோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுவார். அப்ப அவருக்கு ஒரு ரொம்ப கஷ்டமாயிடும் தான் பண்ணது தப்புன்னுட்டு. ஆனாலும் அடுத்த வாட்டி ஒரு பிராமணர் வைஃப மேல அவருக்கு இதே மாதிரி ஒரு ஒரு அவளுடைய அழகுல ஈடுபாடு வந்துடும். அப்போ அங்கேயும் அந்த மாதிரி அவ வந்து அப்படி சொன்ன உடனே அவருக்கு இனி நம்ம வந்து இந்த கண்ணு இருந்தா தானே எனக்கு வந்து சாமி மேல பக்தி எல்லாம் அப்படி போறதுன்னு சொல்லிட்டு அவ கிட்டேந்தே ஒரு தலையில சூடுற அந்த பின்னு வாங்கி அந்த கண்ணை குத்திட்டு இனி நான் வந்து யாரையுமே நான் பார்க்க போறது கிடையாது, நான் கிருஷ்ணரை மட்டும்தான் நான் நினைக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த கிருஷ்ணருடைய அவள் சொன்ன வார்த்தையை தன்னோட ஒரு குரு மாதிரி அவளை நினைச்சுட்டு அவர் வந்து கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டார். ஏன் இப்படி வந்து அவர் ஒரு நீச்சமான ஒரு இதுல பிறவியா அவர் வந்தார் அப்படின்னா, அவருக்கு முன்னாடி உள்ள ஒரு ஜென்மம் என்னன்னா, அவர் வந்து ரொம்ப சுவாமி பக்தி உள்ள ஒரு இதுவாதான் இருந்தார். அப்போ அவர் வந்து எப்பவுமே கிருஷ்ணருடைய பாகவதம் இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு பிரசாதம் பண்ணி அப்படியெல்லாம் இருந்த ஜென்மமாக்கும் அவருக்கு முன் ஜென்மம் கூட. ஆனா அதுல வந்து அவர் பண்ணின ஒரு இது என்னன்னா, அந்த தானம் பண்ணிட்டு இருக்கும்போது, அன்னதானம் பண்ணிட்டு இருக்கும்போது தன் கிட்டக்க இருந்த பைசா எல்லாம் தீந்து போயிட்டு இருந்தது. அப்போ எப்படி இந்த நம்மளுக்கு கொஞ்சம் பைசா இருந்தா தானே நான் அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னுட்டு அவர் வந்து அந்த பைசாவை தேடிட்டு போகும்போது ஒரு ஈம சடங்கு செய்யறதுக்கு வேண்டி ஒரு பணத்தை எடுத்துட்டு அவ அப்பா அந்த பொண்ணு வந்து ஒரு இளவரசி, அவளை தூக்கிட்டு அவ ஈமச்சடங்கு பண்ணும்போது அவ கழுத்துல எல்லாம் நல்ல வைர மாலைகளும் தங்க ஆபரணங்களும் ரொம்ப இதுவா இருந்தது. அதை பார்த்துட்டு இவருக்கு என்னன்னா, அந்த நகையை எடுத்து நம்ம இது பண்ணினோமானா நம்மளுடைய கிருஷ்ண பக்தியில எல்லாருக்கும் இந்த பாகவதம் எல்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் அன்னதானம் நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் அந்த ஈமச்சடங்கு முடிஞ்சுட்டு போற வரைக்கும் காத்து இருந்து அதுக்கப்புறமா போய் அதை எடுக்கிறதுக்கு போனேன். அப்போ அந்த அசரீரி மாதிரி ஒண்ணு கேட்டுது, நீ இந்த உடம்புல இருக்கிற இந்த நகையை எடுக்காத, நீங்க வந்து என்னுடைய தந்தையார்கிட்ட போய் என்னுடைய கட்டிலுக்கு அடியில ஒரு ஆபரண பெட்டி இருக்கு, அதை எடுத்து தர சொல்லுங்கோ, நீங்க அந்த பைசாவை வச்சு நீங்க வந்து கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி அவரும் அங்க போய் அவர் தந்தையார்ட்ட சொல்லும் போது அவர் கட்டில் கடியில பார்த்தா அந்த ஆபரண பெட்டி இருந்தது, அதை எடுத்து கையில கொடுத்தாரு. கொடுத்த உடனே அந்த அந்த அதுல இருக்கிற பைசாவை வச்சுட்டு திரும்பியும் அவருடைய கிருஷ்ண பக்தியில பாகவதம் படிக்கிறதும் எல்லாருக்கும் அன்னதானம் பண்றதும் எல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தார். அந்த பைசாவும் தீண்டு போகும்போது திரும்பியும் அந்த மசானத்துக்கு போய் அந்த வைர மாலையும் இதையும் எடுத்துட்டார். எடுத்தோடனே அந்த அசரீரி திரும்பியும் வருது. அப்போ நான் சொல்லியும் நீங்க வந்து திரும்பியும் என்னுடைய ஆபரணங்களை நீங்க எடுத்ததுனால அடுத்த ஜென்மத்துல நீங்க வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வேல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துருக்கு. அதனாலதான் அவருக்கு வந்து இந்த ஜென்மத்தை இப்ப இருக்கிற அந்த பில்வமங்களாவா வந்து இப்படி பெண்ணுங்களை பார்த்து அவருக்கு ஒரு அவா முன்னாடி போயிட்டு இருந்தது. அந்த கிருஷ்ண பக்தியிலேருந்து அவருடைய வாழ்க்கை வந்து மாறி போயிடுது. அப்புறமா தன்னுடைய கண்ணை குத்தி போறோம். இப்ப வந்து அவர் கிருஷ்ண பக்தியில அவர் ஈடுபட்டார். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியறது அப்படின்னாக்கா, நம்ம கிருஷ்ண பக்தியில நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அததான் நம்ம சுவாமி அததான் கேட்கிற. ஒரு தண்ணிய நீ வந்து ஒரு நைவேத்தியமா படைச்சு அதுல ஒரு துளசியை போட்டு நீங்க இது பண்ணினா கூட எனக்கு போதும் அப்படின்ற அந்த இது போதும். நீ இந்த மாதிரி திருடி மத்தவாளுக்கிட்ட இருந்தெல்லாம் வழிபறியெல்லாம் பண்ணி நீ எனக்கு சேவை செய்ய வேண்டாம், உனக்கு என்ன முடியறதோ அதை நீ செஞ்சா போதும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் சொன்னதை இவர் அதை செய்யாம இப்படி பண்ணதுனால்தான் அவருக்கு இந்த கஷ்டமே வந்தது. இதுதான் அவருடைய கதையிலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு நீதி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச்.